வெல்கம் டு ஷாந்திஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் சுக்கா. ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப காரசாரமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 2 ஏலக்காய், 4 லவங்கப்பூ, 2 சின்ன பட்டை, 1 ஸ்பூன் சோம்பு. இது போட்டு வறுத்துக்கலாங்க. கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆயில் எதுவும் போட வேண்டாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் ஆற வச்சிடலாம். இது ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் போட வேண்டாங்க, அப்படியே பொடி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கோங்க, குறை வேண்டாம். இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். 1/2 kg சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்குறேங்க. க்ளீன் பண்ணி கடாய் சூடானதும் இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் சுக்கா பண்ணுறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். ஆயில் சூடானதும் 1 டீஸ்பூன் சோம்பு போட்டுடலாம். சோம்பு ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதும் ஆனியன் போட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் ஆனியனு கட் பண்ணி போட்டிருக்கேன் நீல வாக்கில். இது ஃப்ரை ஆகட்டும். கறிவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதுங்க. இப்போது 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணுங்கள். இது போட்டதும் சிம்மில் வச்சுருங்க, ஏன்னா ஆயிலில் இந்த பொடி கருகிடும். அதனால் உடனே சிம் பண்ணிவிடுங்க. இது ஃப்ரை ஆனதும் கழுவி வச்சு சிக்கனை போட்டுடலாம். இந்த ஆயிலில் நல்லா திருப்பி விடுங்க. சிக்கனில் இருக்கிற வாட்டர் எல்லாம் போயிடணும். இப்போது இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ஏன்னா சிக்கன் கொஞ்சம் சுக்கான பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் இந்த டிஷ்ஷுக்கு அடி பிடிக்காமல் வரும். அதனால் இந்த ஸ்டேஜில் நான் போடுறேன். சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி வர வரையும் நல்லா கலக்கி விடுங்க. இந்த அளவுக்கு கலக்கி விடுங்க. பார்க்கும்போதே நல்லா இருக்கு இல்லைங்க? செய்யலாமா? இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போது இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி போட்டுக்கலாம். தண்ணி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இது 20 நிமிஷம் குக் ஆகுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். ஓரளவுக்கு தண்ணி சுண்டி வந்திருக்கு. இது இப்போ கலக்கி விடுங்க. இப்போது அடி பிடிக்கல பாருங்கள். இப்போ திரும்ப மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து திரும்ப திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இன்னும் நல்லா வந்திருக்கு. நல்லா கலக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 லெமன் புழிஞ்சி ஜூஸ் எடுத்து வச்சுருந்தேன், அது போட்டுக்கலாம். அரை லெமன் ஜூஸ் போதுங்க. இப்போது பொடிச்சு வச்ச பொடி போட்டுடலாம். கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குது இல்லைங்களா சிக்கனில், இந்த ஸ்டேஜில் இப்போ இந்த நம்ம பொடி போட்டுடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் 2லிருந்து 3 நிமிஷம் ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை கலக்கி விட்டுட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். சுக்காவா இந்த அளவுக்கு சுக்காவும் அடி பிடிக்காமல். இப்போது கொத்தமல்லி போட்டுடலாம். கொத்தமல்லி போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
பாருங்கள், அடி பிடிக்காமல் எந்த அளவுக்கு சுக்கா வந்திருக்குது. ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. பார்க்கும்போதே சாப்பிட்லான்னு இருக்குல்ல. இப்போது ஒரு சர்விங் தட்டில் மாற்றிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.